தேர்ஸ்டே மார்னிங் தர்ணிகாவோட உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. வைரல் ஃபீவருங்கிறதுனால இன்னொரு 2, 3 டேஸ்க்கு ஃபீவர் அப்படியே தான் இருக்கும்னு இருக்காங்க. டயர்டா இருந்தா மட்டும் வாங்க ஒரு ட்ரிப்ஸ் போட்டுக்கலான்ட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கொஞ்சம் வந்து டயர்டாலாம் இல்ல. நார்மலா தான் இருக்கிறா. ஆனா ஃபீவர் மட்டும் 100, 101லயே இருக்குது. ஸோ அப்பப்போ வந்து தண்ணி கொஞ்சம் வந்து இது பண்ணி துண்டு வச்சு கொஞ்சம் உடம்பெல்லாம் தொடச்சு அப்பப்போ விட்டுட்டே இருக்கிறேன். ஸோ அவளுக்கு பிடிச்ச மாரி வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும், லஞ்சும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானத்துக்கு ரசம் சாப்பிட மாட்டேங்கிறான்ட்டு உப்பு பருப்பும், கேரட் பொரியல், பீர்க்கங்காய் பொரியல் தான் மத்தியானம் லஞ்சுக்கு செஞ்சிருந்தேன். காலையிலக்கு இட்லியும், புதினா சட்னியும் தான் செஞ்சிருந்தேன். ஆனா இட்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 1/2 இட்லி தான் சாப்பிட்டா. சரி ஒரு சத்து மாவு கூழ் வந்து கரைச்சு குடுத்துரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கூழ இந்த பக்கம் வந்து கப் எடுக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, எல்லாம் பொங்கிடுச்சு. ஸோ வந்து அதையும் அப்படியே கையோட எல்லாத்தையும் துடைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா, அந்த சத்து மாவு மட்டும் தான் இப்ப இந்த உடம்பு சரியில்லாத டைம்ல அது மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கா. சரி அதையே வந்து அவளுக்கு குடுத்துரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவளுக்கு அத ரெடி பண்ணி அவளுக்கும் எனக்கும் ஒரு ஒரு கப் வச்சுட்டு, மீதி இருந்தத ஃப்ளாஸ்க்ல ஊத்தி வச்சுட்டேன். சப்போஸ் வாமிட் எடுத்தாலோ, இல்ல கொஞ்சம் நேரம் கழிச்சு திருப்பியும் வேணும்னு சொன்னான்னா குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.